அனைவருக்கும் வணக்கம். என்னடா இண்டோர்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு வழியாக நம்ம மொபைல் ஹோல்டர் வந்துருச்சு. கடையில் போய் அங்கங்கே தேடணும், திருப்பூரில் எங்கேயுமே கிடைக்கல. சரி, அப்போ ஆன்லைனில் ஆர்டர் போட்டோன்னே வந்துருச்சுங்க. இதுதான் பாக்ஸு, நல்லாயிருக்கு, ஸ்டர்டியாக இருக்குது. இது ஆடுற மாதிரி எதுவுமே இல்லை, நீட்டாக பேக் பண்ணி கொடுத்தாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க போட்டேன், வந்துருச்சு. சரி, இது அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க, ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை லைக்கும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், அன்பாக்ஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ரூபா, நம்ம பட்டியோடது. ஓய்யா, அழகாக ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஜாகிரிப் பைக் ஃபோன் ஹோல்டர், ஃபாஸ்ட் USB 3.0 சார்ஜர், 360 ரொட்டேஷன், யூனிவர்சல் ஃபிட், வாட்டர் ப்ரூஃப் ப்ளக். பாக்ஸில் என்னென்ன வரும்னா மெயின் யூனிட் வந்துடும், ஒரு ஸ்பேர் ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. ஆலன் கீ இது ரொம்ப தேவைங்க, இது ரொம்ப தேவை, அது கொடுத்துருக்காங்க. ரியர் வியூ மவுண்ட் இது நமக்கு தேவையில்லை, ஸ்கூட்டருக்கு தான் இது. அடுத்தது இதுங்க, இதுதான் ஹேண்டில் பார், நம்ம பைக் ஹேண்டில் பாரில் வைப்போம். இது எல்லாமே அது கூட செட் ஆகுங்க, பைக் ஹேண்டில் பாரில் வருது. பிரித்து பார்த்துருவோங்க எப்படி இருக்குன்ட்டு. பேக்கேஜ் நல்லா இருக்குங்க, டீசெண்டாக இருக்குது. ஆல்ரைட், இதுதாங்க அந்த ஸ்கூட்டரில் வைக்கிறது. இதோ இதுதாங்க மெயின். அன்ஸ்க்ரூ பண்ணிட்டு இங்கே பாருங்கள், எக்ஸ்பேண்ட் ஆகுது, தெரியுதா? இதில் நம்ம ஃபோன் வச்சுக்கலாங்க. ஓகே, டைட் பண்ணிடலாங்க. ஆல்ரைட், டைட் ஆகிடுச்சு. இந்த ஒயர் கொடுத்துருக்காங்க, 360 ரொட்டேஷன், இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் அப்படின்னு எல்லாமே ஒர்க் ஆகுது இப்போ வரைக்கும். ஓகே, USB கேபிள், அது வாட்டர் ப்ரூஃப்காக ஒரு ரப்பர் மாதிரி ஒரு ஸ்டாப் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. பாக்ஸ்குள்ளே வேறு என்ன இருக்குன்னா, 2 ஜிப் டை கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க, ஆலன் கீயும் கொடுத்துருக்காங்க, எல்லாமே இருக்குது. இது எதுக்கு 2 உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்குது, வெளியே இது கொடுத்துருக்காங்கன்னா நம்ம பைக் ஹேண்டில் பார்க்கு தகுந்த மாதிரிங்க. ஒவ்வொன்று கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒவ்வொன்று கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அதுக்கு தகுந்த சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம டாஸ்க் என்னென்னா, இதை கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுதான் டாஸ்க்கு. நம்மளே பண்ணிடலாம், ஆனால் நம்மகிட்ட டூல்ஸ் இல்லைங்க, அதனால் ஒர்க் ஷாப்பில் தான் போய் கொடுக்கணும். இது ஒரு 10 நிமிஷத்து வேலை தான். நம்ம ஒர்க் ஷாப்பில் மீட் பண்ணலாங்க. குட் மார்னிங் மக்களே, மொபைல் ஹோல்டர் மாட்டியாச்சுங்க. வீடியோ எடுக்கிறதுக்கே மறந்துட்டேன், ஃபோனை வேறு வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்களா. சேனல் தான் இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டே, அப்படியே காலையில் எழுந்திரிச்சிட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தப்பாக சொல்லியிருப்பாங்க, 950 ரூபா அப்படிங்கிற ஏதோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, இது 1800. கடையிலேயே அதுதான் அந்த விலை தான் சொன்னாங்க. அப்புறம் இது மாற்றுக்கு 100 ருபீஸுங்க. டோட்டலாக நமக்கு 1900 செலவாச்சுங்க. இந்த ப்ராடக்டோட நேம் பார்த்திங்கன்னா BM1 பிளாக்கு. இது க்ரீனு ப்ளூ அப்படின்ட்டுல கிடைக்குதுங்க, 2-3 கலரில் இருக்குது. நம்ம பிளாக் எடுத்துட்டோம். இது பிளாஸ்டிக் தான், அலுமினியமில் வாங்கலான் இருந்தேன். அது சூடாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சம்மர் சீசனில். சரி, அதனால தான் பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு. பிளாஸ்டிக் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நல்லா ஸ்டர்டியாக இருக்குங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா இருக்குங்க. இப்படி சென்டரில் வச்சனால எனக்கு ஆக்சசிபிள் பண்ணுறதுக்கும் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ எதுவும் மேப்பெல்லாம் போடலைங்க, நமக்கு போகிற இடம் தெரியும். சரி, அதனால தான் மேப்பெல்லாம் போடாமலே போயிட்டுருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருக்கேன். ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு ஆசமான வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ரைட் சேஃப் அண்ட் பீஸ் அவுட்.